அன்பான உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். அருள் மணக்கும் அபிராமி அந்தாதி பாடல் வரிசையிலே அபிராமி அன்னையை நேரில் கண்ட களிப்பில் அபிராமி பட்டர் பாடிய பாடல் இது. கொண்டியவாம் என்னை தன்னடியாரில் கொடிய வினை ஓட்டியவா, என்கண் ஓடியவாம் தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா, கண்ட கண்ணும் மனமும் கலிங்கின்றவா, ஆண்டியவா நடும் மாடகத் தாமரை ஆரணங்கே, கூட்டியவா என்னை தன் அடியாரில் கொடியவினை ஓட்டியவா, என் கண் ஓடியவா தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா, கண்ட கண்ணும் மனமும் களிக்கின்றவா, ஆட்டியவா நடம் ஆடகத் தாமரை ஆரணங்கே. என் அபிராமி அன்னையே, என்னை உனது அடியார்களின் கூட்டத்தில் ஒருவனாக சேர்த்து கொண்டவளே, நான் புரிந்த தவறுகளையெல்லாம் இல்லாமற் செய்தவளே, உனது உண்மையான திருவுருவை என் கண்முன்னே காட்டியவளே, உன்னை கண்ட என் கண்களும் உள்ளமும் களிநடம் புரிகின்றது தாயே. இந்த நாடகத்தை நடத்தியவள் நீயே, என்னை ஆட்டவித்தவளும் நீயே. பொத்தாமரையில் வீற்றிருக்கும் பேரழகியே என் தாயே, எனது கருணையை என்னவென்று உரைப்பேன். அன்னையின் தரிசனத்தை கண்முன்னே கண்ட அபிராமி பட்டருக்கு தொடர்ந்து பாடும்படி அன்னை வேண்டினாள். அன்பு தொண்டனே, நீ மன்னனிடம் கூறியதை பொய்யாக்காமல் மெய்யாக்கினோம். நீ மேலும் தொடர்ந்து பாடி எம்மை மகிழ்விப்பாயாக என்று அன்னை அபிராமி பட்டரிடம் வேண்டினாள். அதன்படியே அபிராமி பட்டரும் தொடர்ந்து 100 பாடல்களை பாடி முடித்தார். அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினான், வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிலேன் நெஞ்சில் வஞ்சகரோடு, இணங்கேன் எனது உனது என்றிருப்பார் சிலர் யாவரோடும், பிணங்கேன் அறிவு ஒன்றிலேன் என் கண்ணி வைத்த பேரலியே. அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால், வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிலேன் நெஞ்சில் வஞ்சகரோடு, இணங்கேன் எனது உனது என்று இருப்பார் சிலர் யாவரோடும், பிணங்கேன் அறிவொன்றிலேன் என் கண் வைத்த பேரழியே. பேரழகு கொண்டவளே, தேவலோக மங்கையர் நினது பரிவாரங்கள் ஆதலினால் வேறொரு சக்தியை நான் வணங்க மாட்டேன், வேறொருவரையும் வாழ்த்திப் பாட மாட்டேன், வஞ்சக நெஞ்சம் கொண்டவரோடு சேர மாட்டேன். எனதெல்லாம் உனதென்று உன்னை வழிபடும் அடியார்களிடம் மாத்திரமே வேறுபடாமல் சேர்ந்திருப்பேன். அறிவில்லாதவன் ஆனாலும் என்மேல் நீ கொண்ட அளவற்ற கருணையை என்னவென்பேன் தாயே. அழியார் கமலத்தில் ஆரணங்கே, அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளி திருமேனியை, உள்ளுந்தரும் உள்ளுந்தரும் களியாகி அந்த கரணங்கள் விம்மி கரை புரண்டு வெளியாய் விடின் எங்கனே மறப்பேன்.
எங்கனே மறப்பேன் நின் விறகினையே. அழியார் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிர் திருமேனியை உள்ளுதோறும் களியாகி அந்த கரணங்கள் விம்மிக் கரைபுரண்டு வெளியாய் விடின் எங்கனே மறப்பேன் நின் விறகினையே. என் அபிராமி அன்னையே, வண்டுகள் மொய்க்கும் தாமரை மலரில் வீற்றிருக்கும் பேரழகியே, அகிலமெல்லாம் பேரொளியாக நின்று ஒளி வீசும் நின் திருக்கோலத்தினை நான் நினைக்கும் போதெல்லாம் களிப்படைகிறேன். அந்த கரணங்களாகிய மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் ஆகிய நான்கும் விம்மிக் கரைபுரண்டு வான்வெளியில் மிதக்கின்றன அம்மே. இந்த அளவுக்கு பேரருள் காட்டிய உனது பெருமையை நான் எவ்வாறு மறப்பேன் தாயே? விரவும் புது மலரிட்டு நின்பாத விரை கமலம் இரவும் பகலும் இறைஞ்ச வல்லார், இரவும் பகலும் இறைஞ்ச வல்லார், இமையோர் எவரும் பரவும் பதமும் ஐராவதமும் பகீரதியும் உறவும் கொளிசமும் கற்பகாவும் உடையவரே. பரவும் பரமும் ஐராவதமும் பகீரதியும் உறவும் கொளிசமும் கற்பகாவும் உடையவரே. விரவும் புதுமலரிட்டு நின் பாத விரைக்கமலம் இரவும் பகலும் இறைஞ்ச வல்லார், இமையோர் எவரும் பரவும் பதமும் ஐராவதமும் பகீரதியும் உறவும் குலிசமும் கற்பகக் காவும் உடையவரே. என் அன்னையே, சுகந்தம் தரும் நினது திருவடித் தாமரைகளில் தேன் சொரியும் புத்தம் புதிய மலர்களை வைத்து இரவும் பகலும் வழிபடும் கண்ணிமையா தேவர்கள் எவரும் வேண்டும் பதவியும் ஐராவதம் யானையும் ஆகாய கங்கையும் வலிமைமிக்க வஜ்ராயுதமும் கற்பகச் சோலையும் இவையாவும் பெற்று பெருவாழ்வு வாழ்கின்றார்கள் தாயே. உடையாளை ஒல்கு சம்பட்டு உடையாளை ஒளிர்மதி செஞ்சடையாளை வஞ்சக நெஞ்சு அடையாளை வஞ்சகர் நெஞ்சு அடையாளை தயங்கு நுண்ணூல் இடையாளை எங்கள் பெம்மானிடையாளை எங்கள் பெம்மானிடையாளை இங்கு என்னை இனிப்படையாளை உங்களையும் படையா வண்ணம் பார்த்திருமே. உடையாளை ஒல்கு செம்பட்டு உடையாளை ஒளிர்மதிச் செஞ்சடையாளை வஞ்சகர் நெஞ்சு அடையாளை தயங்கும் நுண்ணூல் இடையாளை எங்கள் பெம்மான் இடையாளை இங்கென்னே இனி படையாளை உங்களையும் படையா வண்ணம் பார்த்திருமே. சகலமும் உடையாளை மெல்லிடையில் செந்நிறப்பட்டு உடுத்தியவளை ஒளிவீசும் பிறநிலவை சடையிலே அணிந்தவளை வஞ்சகர் நெஞ்சிலே குடிகொள்ளாதவளை நுண்ணிய நூலிடையாளை எம்பெருமானின் இடப்பாகத்தில் சேர்ந்தவளை என்னை இனி இந்த பூமியில் படைக்காதவளை உங்களையும் மீண்டும் படைக்காத வண்ணம் அருள் பெற்றிட அன்னையை தொழுது வணங்கி முக்தி பெறுவீராக.
பார்க்கும் திசைதொறும் பாசாங்குஜமும் பனிச்சிறை வண்டு பார்க்கும் திசைதொறும் பாசாங்குஜமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலரைந்தும் கரும்பும் என் அல்லலெல்லாம் தீர்க்கும் என் அல்லலெல்லாம் தீர்க்கும் திரிபுரையால் திருமேனியும் சிற்றிடையும் வார்குங்குமமுலையும் முளைமேல் முத்து மாலையுமே பார்க்கும் திசைதோறும் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லலெல்லாம் தீர்க்கும் திரிபுரையாள் திருமேனியும் சிற்றிடையும் வார்குங்கும முலையும் முளைமேல் முத்து மாலையுமே. என் அன்னையே, நான் பார்க்கும் திசையெல்லாம் நீயே காட்சியளிக்கின்றாய். நினது படைகளான பாசமும் அங்குசமும் வண்டுகள் மொய்த்த ஐவகை மலர் கொண்ட அம்பும் கரும்பு வில்லும் எனது துன்பமெல்லாம் தீர்க்கும் திரிபுர சுந்தரியாகிய நின் திருமேனி அழகும் மெல்லிடையும் குங்குமம் சார்த்திய திருமார்பும் மார்பில் தவழும் முத்து மாலையும் என் கண்முன்னே காட்சியளிக்கின்றன தாயே. மாலையும் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் மாலையும் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடக கையும் கொண்டு கதித்த கம்பு வேலை வெங்காலன் என் மேல் விடும்போது வேலை வெங்காலன் என் மேல் விடும்போது வெளினில் கண்டாய் பாலையும் தேனையும் வாகையும் போலும் பனிமொழியே பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே. மாலையன் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடகக் கையையும் கொண்டு கதித்தகப்பு வேலை வெங்காலன் என்மேல் விடும்போது வெளினில் கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே. என் அபிராமி அன்னையே, திருமாலும் பிரம்மனும் நான்மறையும் தேடிய நின் திருப்பாதங்களையும் சூடக மணிகள் அணிந்த நினது திருக்கரங்களையும் கொண்டு கொடிய காலன் என் மீது தனது ஆயுதத்தை எரியும் வேளை பாலையும் தேனையும் பாகையும் முத்த கனிமொழியாளே என் முன்னே வந்து காட்சி அருள வேண்டுகிறேன் தாயே. மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி என்றன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதா விழியால் மதனை அழிக்கும் தலைவர் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியாத விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும்படி ஒரு பாகம் கொண்டாலும் பராபரையே பழிக்கும்படி ஒரு பாகம் கொண்டு ஆளும் பராபரையே. மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி எந்தன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால் விழியால் மதனை அழிக்கும்
தலைவர் அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும்படி ஒரு பாகம் கொண்டு ஆளும் பராபரையே. என் அன்னையே, சொல்லுக்கும் எண்ணத்துக்கும் செயலுக்கும் பார்வைக்கும் எட்டாத நின் திருக்கோலம் என் முன்னே தோன்றி காட்சி தருகின்றதே. மன்மதனை தன் நெற்றிக் கண்ணால் சுட்டரித்த எம்பெருமானின் விரதத்தை அகிலமெல்லாம் பழிக்கும்படி இறைவனது இடப்பாகம் கவர்ந்து ஆள்பவளே, என் அபிராமி அன்னையே. பரமென்று புனையடைந்தேன், பரமென்று புனையடைந்தேன், தமியேனும் உன் பக்தருக்குள் தரமன்று இவனென்று தள்ளத்தகாது. தரியலர்தம் புறமன்று எரிய பொறுப்புவில் வாங்கிய போதில் அயன் சிரமொன்று செற்றகையான் இடப்பாகும் சிறந்தவளே. அயன் சிரமொன்று செற்றகையான் இடப்பாகும் சிறந்தவளே. பரம் என்று உன்னை அடைந்தேன் தமியேனும் உன் பக்தருக்குள் தரமன்று இவன் என்று தள்ளத்தகாது. தரியலர்தம் புறம் அன்று எரிய பொறுப்புவில் வாங்கிய போதில் அயன் சிரம் ஒன்று செற்ற கையான் இடப்பாகம் சிறந்தவளே. என் அன்னையே, நீயே கதியென்று தஞ்சம் அடைந்தேன். ஆதரவற்றவன் நான். உனது பக்தர்களுக்குண்டான தகுதி இல்லை என்று என்னை தள்ளிவிடலாகாது தாயே. அது நின் கருணைக்குரிய செயலாகாது. அன்று மேருவை வில்லாக்கி முப்புறம் எரித்தவரும் திருமால் உந்தியில் தோன்றிய பிரம்மனின் சிரமொன்றை கிள்ளியவரும் அழித்தவருமான சிவபெருமானின் இடப்பாகம் வீற்றிருப்பவளே என் தாயே. சிறக்கும் கமலத்திருவே நின்றேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும் நின் துணை வரும் நீயும் துரியமற்ற உறக்கம் தர வந்து உடம்போடு உயிர் உறவு அற்றேன் அறிவு மறக்கும் பொழுது என் முன்னே அறிவு மறக்கும் பொழுது என் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே. சிறக்கும் கமலத்திருவே நின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும் நின் துணைவரும் நீயும் துரியமற்ற உறக்கம் தரவந்து உடம்போடு உயிர் உறவு அற்று அறிவு மறக்கும் பொழுது என் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே. என் அன்னையே, சிறப்புகள் கொண்ட தாமரை மலரில் வீற்றிருப்பவளே, எனது உடலுக்கும் உயிருக்கும் உறவு நீங்கி அறிவும் நினைவும் மங்கிப் போகும் வேளையிலே உலகப் பற்றினை துறக்கும் தன்மை தருகின்ற நின் துணைவரோடு நீயும் வருந்தி வந்து என் முன்னே காட்சியருள வேண்டும் என் தாயே. வருந்தா வகையின் மனத்தாமரையினில் வந்து புகுந்து இருந்தாள் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாது ஒரு பொருள் இல்லை. விண்மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே மெல்லியலே மெல்லியலே. வருந்தா வகையின் மனத்தாமரையினில் வந்து புகுந்து இருந்தால் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாத ஒரு பொருள் இல்லை. விண்மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும்
மெல்லியலே. என் அபிராமி அன்னையே, நான் வருந்தாத வகையில் என் உள்ளம் என்கின்ற தாமரையில் வந்து புகுந்து அமர்ந்து விட்டாய். என் உள்ளமே நினது பழைய இருப்பிடமாக கருதி குடிபுகுந்து விட்டாய். இனி எனக்கு இந்த உலகில் தேவையென்று எதுவும் இல்லை தாயே. பாட்கடலை கடைந்தெடுத்த அமிர்தத்தை தேவர்களும் பெற்றிடக் காரணமாயிருந்த அன்னையே, இனி எனக்கு குறையொன்றும் இல்லை தாயே. மெல்லிய நுண்ணிடை மின்னணையாளை மெல்லிய நுண்ணிடை மின்னணையாளை வெறிசடையோன் புள்ளிய மென்முளை பொன்னணையாளை புகழ்ந்து மறை சொல்லிய புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழும் அடியாரை தொழும் அவர்க்கு சொல்லிய வண்ணம் தொழும் அடியாரை தொழும் அவர்க்கு பள்ளியம் வார்த்தழ வெண்பகடு ஊரும் பதந்தருமே. மெல்லிய நுண்ணிடை மின்னணையாளை விரிசடையோன் புல்லிய மென்முலை பொன் அணையாளை புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழும் அடியாரைத் தொழும் அவர்க்கு பல்லியம் ஆர்த்தெழ வெண்பகடு ஊரும் பதம் தருமே. என் அபிராமி அன்னையே, மெல்லிய நூல் போன்ற இடையுடையவளே, மின்னலைப் போன்றவளே, விரிந்த ஜடாமுடியுடைய நினது நாதனாகிய சிவபெருமானோடு நின் மென்மையான திருத்தனங்கள் சேர இணைந்து நிற்பவளே, பொன்னைப் போன்றவளே, நான் மறைகள் சொல்லிய வண்ணம் நின்னை தொழுது வணங்கும் அடியாரைத் தொழும் அடியார்க்கு இசைவாத்தியங்கள் முழங்க வெள்ளை யானையாகிய ஐராவதத்தின் மேல் அமர்ந்து செல்லும் பதவி பெற்று மகிழ்வாரே தாயே. பதத்தே உருகினின் பாதத்திலே மனம் பன்றி உன்றங்கிடத்தே ஒழுக அடிமை கொண்டா பதத்தே உருகி நின் பாதத்திலே மனம் பன்றி ஒன்றன் இடத்தே ஒழுக அடிமை கொண்டாய். இனியான் ஒருவர் மதத்தே மதிமயங்கேன் அவர் போன வழியும் செல்லேன். முதல் தேவர் மூவரும் யாவரும் போற்றும் முகிழ்நகையே மூவரும் யாவரும் போற்றும் முகிழ்நகையே. பதத்தே உருகி நின் பாதத்திலே மனம் பற்றி உந்தன் இதத்தே ஒழுக அடிமை கொண்டாய். இனி யான் ஒருவர் மதத்தே மதி மயங்கேன் அவர் போன வழியும் செல்லேன். முதல் தேவர் மூவரும் யாவரும் போற்றும் முகிழ் நகையே. என் அன்னையே, நினது ஞானத்தைப் பெற்றிடவே உருகி நின்ற என்னை உன் திருவடிகளிலே பற்றுக்கொண்டு நின் திருவுளத்தின்படியே நடக்கும் விதத்தில் என்னை அடிமை கொண்டவளே, நான் இனி வேறொரு சமயத்துக்கு மயங்கிச் செல்ல மாட்டேன். அவர்கள் வழியையும் பின்பற்ற மாட்டேன். திரிமூர்த்திகள் மூவரும் தேவரும் போற்றித் தொழுகின்ற புன்னகை பூத்தவளே என் தாயே. நகையே இகுதிந்த ஞாலமெல்லாம் பெற்ற நாயகிங்கே முகையே முகிழ் முளைமானே முதுகண் முடிவில் அந்த வகையே
பிறவியும் வம்பே மலைமகள் என்பது நாம் மிகையே இவள்தன் தகைமையை நாடி விரும்புவதே. நகையே இஃதிந்த ஞாலமெல்லாம் பெற்ற நாயகிக்கு முகையே முகிழ்முலை மானே முதுகண் முடிவில் அந்த வகையே பிறவியும் வம்பே மலைமகள் என்பது நாம் மிகையே இவள் தன் தகைமையை நாடி விரும்புவதே. என் அபிராமி அன்னை அவள் அகிலம் யாவையும் ஈன்றெடுத்த தாய் அவள். அந்த நாயகிக்கு தாமரை மொட்டுக்களே அவள் திருத்தனங்கள், மருட்சி கொண்ட மானின் கண்களே அவள் கண்கள் என்றெல்லாம் கூறுவதும் அவளை மலையரசன் மகள் என்பதும் மிகைப்படுத்துவது நகைப்புக்குரியது. அன்னையின் தகமை உணர்ந்து போற்றுதலே அறிவான செயலாகும். விரும்பித் தொழும் அடியார் விழிநீர் மல்கி மெய்புலகம் அரும்பி ததும்பி ஆனந்தமாகி அறிவிழந்து சொரும்பிற்கழிந்து மொழி தடுமாறி முன் சொன்ன எல்லாம் தரும்பித்தராவர் என்றால் அபிராமி சமயம் நன்றே. விரும்பித் தொழும் அடியார் விழிநீர் மல்கி மெய்ப்புலகம் அரும்பி ததும்பிய ஆனந்தமாகி அறிவிழந்து சுரும்பிற் கழித்து மொழி தடுமாறி முன் சொன்ன எல்லாம் தரும் பித்தராவரென்றால் அபிராமி சமயம் நன்றே. என் அன்னையே, நின்னை விரும்பித் தொழும் அடியார்கள் கண்களில் நீர்மல்க உடல் மயிர்கூச்செறிய ஆனந்தம் மென்மேலும் பொங்கித் ததும்ப அறிவு மயங்கி தேனில் தோய்ந்த வண்டினைப் போல் மயங்கி மொழி தடுமாறி முன்பு தாம் சொன்னவையெல்லாம் மாறி பித்தரைப் போல் ஆவாரென்றால் அந்த ஆனந்தத்திற்கு காரணம் அபிராமி அன்னையின் சமயமே மிகச்சிறந்த சமயம் அன்றோ தாயே. நன்றே வருகினும் தீதே விலகினும் நான் அறிவது ஒன்றேயுமில்லை உனக்கே பரம் எனக்கு உள்ள எல்லாம் அன்றே உனதென்று அழித்து விட்டேன் அன்றே உனதென்று அழித்து விட்டேன் அழியாத குணக்குன்றே அருள்கடலே இமபான் பெற்ற கோமலமே இமபான் பெற்ற கோமலமே. நன்றே வருகினும் தீதே விலகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை உனக்கே பரம் எனக்குள்ள எல்லாம் அன்றே உனதென்று அழித்து விட்டேன் அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமளமே. என் அபிராமி அன்னையே, எனக்கு நல்லதே வந்தாலும் தீயதே விளைந்தாலும் அவற்றை நான் பொருட்படுத்துவதில்லை. ஏனென்றால் எனது என்று எப்பொருளும் இல்லை. என்னிடம் உள்ளதெல்லாம் அன்றே உனக்கு தந்துவிட்டேன். என்னையே உனக்கு பாரம் என்று அளித்து விட்டேன் தாயே. அழியாத குணக்குன்றே, கருணை கடலே, மலையரசன் பெற்ற மகளே, கோமளவல்லியே, என் தாயே. கோமளவல்லியை அள்ளியந்தாமரை கோயில் வைகும் யாமளவல்லியை ஏழமிழாலை எழுதறிய சாமளமேனி
சகலகலாமையில் தன்னை தம்மாள் ஆமளவும் தொழுவார் எழுவாருக்கும் ஆதிபரே. கோமளவல்லியை அல்லியந்தாமரை கோயில் வைகும் யாமளவல்லியை ஏதமிலாளை எழுதறிய சாமள மேனிச் சகலகலா மயில் தன்னை தம்மால் ஆமளவும் தொழுவார் எழுபாருக்கும் ஆதிபரே. என் தாய் கோமளவல்லியை அழகிய தாமரை கோயிலாகக் கருதி வீட்டிருக்கும் யாமளவல்லியை குறையில்லாதவளை வரைவதற்கு இயலாத எழில் வடிவம் கொண்ட சாமள நிறத்தாளை ஆயக்கலைகள் அனைத்திற்கும் தலைவியானவளை தம்மால் ஆனவரையும் தொழுது வணங்குபவர்கள் ஏழுலகையும் ஆளும் அரசர்களாவார்கள் தாயே. ஆதித்தன் நம்புளி அங்கி குபேரன் அமரதங்கோன் போதி பிரமன் பொறாரி முராரி பொதிய முனி காதி பொருவடை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே. சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே. ஆதித்தன் அம்புலி அங்கி குபேரன் அமரர் தங்கோன் போதில் பிரமன் புராரி முராரி பொதிய முனி காதிப் பொறுபடை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே. என் அபிராமி அன்னையே, சூரியன் சந்திரன் அக்னிதேவன் குபேரன் தேவர்கள் தலைவனான இந்திரன் தாமரையில் உதித்த பிரம்மன் முப்புறம் எரித்த சிவன் முரணை வதைத்த திருமால் பொதியமலை அகத்தியர் போர்ப்படைகள் கொண்ட கந்தன் கணபதி மன்மதன் முதலானோர் சாதித்த புண்ணியங்களின் பலனாக தையல் நாயகியான நின்னையே போற்றி துதிப்பார்கள் அன்னையே. தைவந்து நின்னடி தாமரை சூடிய சங்கரர்க்கு கைவந்ததியும் தலைவந்த ஆறும் கரந்ததெங்கே மெய்வந்த நெஞ்சின் நல்லால் ஒரு காலும் பிரகர்தங்கள் மெய்வந்த நெஞ்சினல்லால் ஒரு காலும் பிரகர்தங்கள் பொய் வந்த நெஞ்சில் புகமறியா பொய் வந்த நெஞ்சில் புகறியா மடப்பூங்குயிலே. தைவந்து நின் அடித்தாமரை சூடிய சங்கரர்க்கு கைவந்த தீயும் தலைவந்த ஆறும் கறந்ததெங்கே மெய்வந்த நெஞ்சின் அல்லால் ஒரு காலும் விரகர் தங்கள் பொய்வந்த நெஞ்சில் புகழறியா மடப்பூங்குயிலே. என் அன்னையே, எம்பிரானோடு கொண்ட ஊடலை தீர்க்கும் வகையில் நின் திருவடி தாமரையை தன் திருமுடியில் சூடிக்கொண்ட சிவபெருமானுக்கு அத்தருணத்தில் அவர் திருக்கரத்தில் இருந்த நெருப்பும் திருமுடியில் இருந்த கங்கையும் எங்கே மறைந்தது? உண்மை நிறைந்த அடியார்களின் நெஞ்சைத் தவிர பொய்யர்களின் மனத்தில் ஒருபோதும் புகுந்தறியாத பூங்குயில் போன்றவளே என் தாயே. குயிலாயிருக்கும் கடம்பாட வீடை கோலபியன் மயிலாயிருக்கும் இவையாசலத்திடை வந்துடித்த
கைலாயிருக்கும் விசும்பில் கமலத்தின் மீது அன்னமாம் கைலாயருக்கு அன்று இமவான் அளித்த கனங்குழையே. குயிலாயிருக்கும் கடம்பாடவியிடை கோலவியன் மயிலாயிருக்கும் இமயாசலத்திடை வந்துதித்த வெயிலாயிருக்கும் விசும்பில் கமலத்தின் மீது அன்னமாம் கைலாயருக்கு அன்று இமவான் அளித்த கனங்குழையே. என் அன்னையே, மதுரையில் கடம்பாவனச் சோலையில் குயிலாயிருப்பவளே, இமயமலையில் அழகிய மயிலாய் தோன்றுபவளே, சிதம்பரத்தில் வெயிலான சூரிய ஒளியாய் நிற்பவளே, திருவாரூரில் தாமரை மலர் மீது அன்னமாக அமர்ந்திருப்பவளே, அன்று கைலையங்கிரியின் தலைவனான சிவபெருமானுக்கு உன்னை மணம் செய்து கொடுத்த மலையரசன் பெற்ற மகளே, என் தாயே. குழையை தழுவிய கொன்றையர்தார் தமிழ் கொங்கை வள்ளி கழையை பொருத திருநெடுந்தோளும் கருப்பு வில்லும் விழைய பொருதிரல் வேரியம்பானமும் வெள்ளகையும் உழையை பொருகன்னூல் நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றவே. குழையைத் தழுவிய கொன்றையத்தார் கமழ் கொங்கை வள்ளி கழையைப் பொருத திருநெடுந்தோளும் கரும்பு வில்லும் விழையப் பொருதிரல் வேரி அம்பானமும் வெண்ணகையும் உழையப்பொரு கண்ணும் நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றனவே. என் அபிராமி அன்னையே, நினது திருச்செவிகளின் காதணிகளை தழுவியவாறு சூடிய கொன்றை மலர் மாலையின் நறுமணம் கமழும் திருத்தனங்களும் மூங்கில் போன்ற திருத்தோள்களும் கரும்பு வில்லும் ஐவகை மலர்களினால் ஆன அம்பும் மானின் மரிச்சி கொண்ட கண்களும் என் நெஞ்சில் எப்போதும் நிறைந்திருக்கின்றது தாயே. அந்த திருக்கோலத்தையே என்றும் வழிபடுகின்றேன் அன்னையே. முடிவுரை. ஆத்தாளை, எங்கள் அபிராமவல்லியை, அண்டமெல்லாம் பூத்தாளை, மாதுளம்பூ நிறத்தாளை, புவியடங்க காத்தாளை, ஐங்கனை பாசாங்குசமும் கரும்பும் அங்கை சேர்த்தாளை, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. அருள்மணக்கும் அபிராமி அந்தாதி பாடல்களை தினமும் பார்த்தும் கேட்டும் மகிழ்ந்த அன்பர்கள் அனைவருக்கும், கருத்துக்கள் பதிவிட்ட அன்பு உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். அபிராமி அந்தாதி சிறப்பு பற்றி கவியரசரும் தமிழ் அறிஞர்களும் ஆன்மீக தொண்டர்களும் அதிசிறந்த விளக்க உரை தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் அடியேனின் பங்களிப்பு மிக மிகச் சிறியதே. அம்பிகையின் அருள் பெற்ற அபிராமி பட்டர் அழகு தமிழில் பாடியதை அதே பாணியில் இங்கு நான் இலகு தமிழில் வழங்கினேன். எனக்கு வார்த்தைகள் வழங்கியவளும் அவளே, என் வாக்கில் நின்றவளும் அவளே. அன்னையின் அருளின்றி எதுவுமே சாத்தியமில்லை. அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.